இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDBfixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் சௌபாக்கியா ஸ்ரீ டில்ட்டிங் கிரைண்டர் கீழே விழுந்து டேமேஜ் ஆகிடுச்சுங்க. இது சர்வீஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணோம்னா டோட்டலாக ஸ்டோனும் சேர்ந்து சுற்றுதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். மேலே இருக்கிற நட்டை கழட்டி ஸ்டோனை கழட்டினோம்னா பாருங்கள், அந்த ட்ரம்மில் ஸ்டோனில் இருக்கிற ஹோல்டரில் ஒரு பீஸ் உடஞ்சி மாட்டியிருக்குங்க. இதுதான் பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் சவுண்ட் வருது. இப்போ இது எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ட்ரம்மை கழட்டிட்டு அதில் ஒரு ரப்பர் ஓரிங் வாஷர் இருக்கும், அதை கழட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைபர் ரிங் இருக்கும், அதையும் கழட்டிக்குங்க. மேலே இருக்கிற அந்த கேப் கழட்டினோம்னா அந்த ஸ்க்ரூ ஹோல்ஸுக்கு மேலே இருக்கிற அந்த கேப்பை கழட்டி விட்டு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மேலே இருக்கிற மூடி தனியாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெக்கானிசமும் கண் பார்வையில் நல்லாவே தெரியுதுங்க. இப்போ 12 சைஸ் ஸ்பேனர் போட்டு அந்த ஸ்பிண்டில் லூஸ் பண்ணி கழட்டிக்குங்க. கழட்டினீங்கன்னா உள்ளே ஒரு SS வாஷர் இருக்கும், அதையும் மறக்காமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பல்லு சக்கரத்தை லைட்டாக 2 பக்கம் திருப்பி விட்டுனோன்னிங்கன்னா தனியாக வந்துடுங்க. பேரிங் நல்லாவே இருக்குது, பெல்ட்டு மட்டும் லூஸ் ஆகிருக்குங்க. அது கீழே விழுந்த வேகத்தில் ஏதாவது நவுந்துருக்கலாம். பெல்ட்டுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 2170ங்க. பேரிங் வந்து 6203ங்க. இப்போ மோட்டர் டைட்டாக பிடிக்குது, கீழே ஏதோ உரசுற மாதிரி இருக்குது. அது என்ன ஏதுன்னு சொல்லி கழட்டி பார்க்கலாம். கழட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த AC வயரை உள்பக்கமாக தள்ளி விடுங்க. அந்த பின்னை நவுத்தி விட்டு தள்ளி விட்டால் தான் உங்களுக்கு மோட்டர் தனியாக வெளியே வருங்க. இப்படி தள்ளி எடுத்துவிட்டு சுற்றி பார்த்தா ஃப்ரீயாக இருக்குங்க. உங்களுக்கு மோட்டர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கீழே வந்ததுனால ஏதோ சம் ப்ராப்ளங்க இருந்தாலும் புள்ளியை ஓரளவுக்கு செக் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா கட் ஆகிடும். நார்மலாக நீங்கள் டைட் வச்சு பார்த்துட்டு அடுத்தது பெல்ட்டு போகிற பிளேவில கழட்டிக்குங்க. கழட்டினோம்னா அதோடைய பேரிங் ஒன்று இருக்குங்க, அதுவும் அதே சைஸ் தாங்க, 6203ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேரிங் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் மட்டும் லைட்டாக கிரீஸ் தடவிக்கலாம். அந்த ஸ்பிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓவலாக கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா இது வந்து காடி டைப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைங்க, இது வந்து ரோட்டரி டைப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா போல்ட்டை போட்டு டைட் வச்சுட்டு பெல்ட்டை முதல்ல மாட்டிக்குங்க. மாட்டி விட்டு அந்த பிளே வீலுக்கு மேலே இருக்கிற மவுண்ட்டில் ஒரு ஸ்டெப் இருக்கும், அதை லைட்டாக திருப்பினீங்கன்னா பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆகுங்க. உங்களுக்கு தேவையான டைட் வந்த பின்னாடி அப்படியே நீங்கள் ஸ்பேனரை பிடிச்சிட்டு கீழே இருக்கிற அந்த 10-11 ஸ்பேனர் போட்டு நீங்கள் 12ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு டைட் வச்சிங்கன்னா அந்த பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படியே ஆகிடுங்க. இருந்தும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் லூஸாக வந்துச்சுன்னா நீங்கள் பெல்ட்டு தாங்க புதுசாக மாற்றணும். கரெக்டாக வயர்லாம் ஓரம் தள்ளி விட்டு மோட்டரில் மோதாத மாதிரி கீழே இருக்கிற டாப் மாட்டி விட்டு சைடில் 2 லப்பர் வாஷர் இருக்கும், அதுவும் கரெக்டாக உட்கார வச்சுருங்க. இல்லை வைப்ரேஷன் சவுண்ட் வருங்க. நேராக நிமித்தி விட்டு வயர்லாம் ஓரம் தள்ளி விட்டு அங்கே ஒரு லாக் மாதிரி இருக்கும், அதில் தள்ளி விட்ருங்க. அதுக்கு அடுத்தது பேரிங்கில் கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது பல்லு சக்கரம் சுத்தமாக தொடச்சி விட்டு ப்ரெஷ் பண்ணி அதுக்கு அடுத்தது அந்த பல்லு சக்கரத்தை ப்ரெஷ் பண்ணி மாட்டிக்குங்க. மாட்டி விட்டு பல்லு சக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக கிரீஸ் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், பெல்ட்டுக்கு போகாத மாதிரி. அடுத்து அந்த ராடில் அந்த வாஷர் போட்டு விட்டு கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் டைட் வச்சுருங்க. இவ்வளோ தாங்க இந்த வேலை. இந்த மவுண்ட் உடஞ்சி போனது ஆன்லைனில் 500 ரூபா வருதுங்க, அதாவது அந்த ஸ்டோன் ஹோல்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் ஒரு 220 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இப்போ மேலே இருக்க கப்பு போட்டு 4 ஸ்க்ரூவும் போட்டு டைட் வச்சுட்டு ஃபைபர் ரிங்கை மறக்காமல் போடுங்க. இது இல்லாமல் ஓட்டினீங்கன்னா மோட்டருக்கு தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த ஸ்பிண்டில் இருக்கிற வாஷரும் போட்டுவிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை முடிஞ்சதும் நீங்கள் இப்போ அரைக்க ஆரம்பிச்சிக்கலாங்க. இந்த ஸ்டோன் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது உடஞ்சி போன ஸ்டோனுக்கு பதிலாக அதே அளவில், அதாவது 0026ங்கிற சைஸுங்க அந்த ஹோல்டர் வாங்கி விட்டு இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் மாற்றி விட்டு கொஞ்சம் ஆயில் தடவி விட்டு மாட்டுங்க, அதாவது தேங்காய் எண்ணெய். நட்டு வந்து 2 பக்கமும் போட்டுவிட்டு 2 பக்கமும் ஸ்பானர் வச்சு டைட் வைக்கணுங்க. அப்போ தான் டைட் கரெக்டாக இருக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த கிரைண்டர் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினை பொருட்கள் செய்கிறது, PVC பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், RO சர்வீஸ், இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ட்ரம்மில் அந்த கை உரசுற மாதிரி பர்ஃபெக்டாக வச்சுருங்க. மாவு வலிக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் டைட் வச்சுட்டு ரன் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக ஓடுங்க. இந்த கிரைண்டர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபா ரேஞ்ச் வருங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் M. தௌலத் பாஷா. வணக்கம்.